வணக்கம் நண்பர்களே. ஓம் சிவசிவ சேனலில் உங்களை எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே வர பெல் பட்டனையும் கிளிக் செஞ்சு நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மூலிகை உத்தாமணி. இந்த மூலிகை வாத நோயெல்லாம் தீர்க்கக்கூடிய தன்மையுடைய நோய் மூலிகை. ஜன்னி, நடுக்கம், இழுப்பு வலி, மூச்சு இறைப்பு, வாதத்தால் உண்டாக்கக்கூடிய சளி, அதாவது கோழை சொல்லுவாங்க, அந்த சளி இந்த வெளிவந்துடும். இந்த மருந்து இந்த மூலிகை எல்லா வேலிகள்லாம் இருக்கும். நீங்கள் சாலை ஓரங்களில் இருக்கிற வேலியில் பார்த்தீங்கன்னா இந்த உத்தாமணி செடி இருக்கும் நிறையா. பார்த்து இந்த மூலிகையை பயன்படுத்துங்க. இது நல்ல அற்புதமான மருந்து தான். இந்த மருந்துலாம் எல்லாரும் மறந்துட்டாங்க. இது பயன்படுத்தி நன்மை அடையிறதுக்கு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.